இந்த பட்டு பூச்செல்லாம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னா, சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது வில்லேஜ் சைடு பசங்களாம் 50 காசுக்கு 4 பட்டுப்பூச்சின்னு வித்துட்டு இருப்பானுங்க ஸ்கூல்ல. காசு நாளைக்கு தரண்டே பட்டுப்பூச்சி கொடுடே அப்படின்னு கேட்டோம்னா, பட்டுப்பூச்சி பெருசானதுக்கு அப்புறம் நீ தான் உங்க அம்மாக்கு பட்டு சேலை செஞ்சு கொடுக்க போற, எனக்கா கொடுக்க போற, காசு கொடுத்துட்டு பட்டுப்பூச்சி வாங்கிக்கோப்பா அப்படிமானுங்க. இப்போ அதெல்லாம் நினைக்கும் போது சிரிப்பு தான் வருது. ஆனா அறியாத வயசுல பண்ண சேட்டைகள் எல்லாம் ஒரு அழகு தானே இல்ல. அந்த பட்டுப்பூச்சை கையில எடுத்து போட்டோம்னா அப்படியே சுருண்டுரும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலா வெளியே வந்து மெதுவா கையில நடந்து போவோம். அவ்வளவு அழகா இருக்கும் அதை கையில வச்சு விளையாடுறதுக்கு. ஆனா இப்போ உள்ள பசங்க கையில போன் தான் இருக்கு. அப்போ நிலாவை கட்டி சோறு விட்டுனாங்க, இப்ப போன்ல பொம்மை படம் காமிச்சு சோறு விட்டுதாங்க. கேட்டா டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. சரி அதை விடுங்க. வெயில் அடிக்கணும்னா எப்படி குழி பறிச்சு எல்லாம் உள்ள போது பாருங்க.